வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, ஃபஸ்ட்டு புழுக்களை தோண்டிக்கிட்டு தூண்டில் எடுத்துகிட்டு போயிட்டு ஏரியில் மீன் பிடிக்க போகிறோம். எப்படின்றத கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். யார் கூட பிடிக்க போகிறோன்றதை பாருங்கள். இன்றைக்கி ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு. யாருன்னு கேட்டோம்னா, அவர் தான் ரங்க வாத்தியார். லாஸ்ட்டாக காமிக்கிறேன் அவர் எப்படி இருக்காருன்றதை கொஞ்சம் பாருங்கள். அவர் தான் எங்களுக்கு எல்லாமே. அதாவது எல்லாமே அப்படின்னு என்னென்னு கேட்டோம்னா, நாங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு போகிறதுக்கு காரணமே அவர் தான். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், மீன் பிடி அப்படின்னு சொல்லுவார். அதுவும் இல்லாமல் ஏரியில் எந்த பக்கம் போய் எப்படி எந்த நேரத்தில் நிறைய மீன் மாட்டணும் அவருக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி அவர் தான் என்ன சொன்னார்னா, தூண்டில் கொடு நான் மீன் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு பிடிச்சி காமிச்சார். நிஜமாக அவருக்கு எவ்வளோ திறமை இருக்குன்னு நமக்கு தெரியவே தெரியாது. பாருங்களேன் எவ்வளோ பெரிய மீன் பிடிக்கிறாருன்றது. இங்கே பார்த்துங்க, இவர் தான் ரங்கவாதியார், எங்கள் கேங் லீடர் இவர் தான். இவ்வளோ நாள் நான் வீடியோ போகிறதுக்கு காரணமே இவர் தான். நல்லா பார்த்துக்குங்க. எவ்வளோ மீன் வேறு பிடிச்சாங்க பாருங்கள். பையில் பிடிச்சி வச்சுருக்காரு பாருங்களேன். எவ்வளோ மீன் பிடிச்சி வச்சுருக்காரு பாருங்களேன். நானே ஆச்சரியப்பட்டேன். என்னடா நம்ம வாத்தியார் இவ்வளோ மீன் பிடிக்கிறாரு, இங்கே ஒரு கண்ட மீன் வேறு பிடிச்சாரு. மறக்காமல் நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள்.